ஒரு பைலட்டோட டஃபஸ்ட் ஜாப் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஏர்கிராஃப்டை ரன்வேல சேஃபாக லேண்ட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதுவும் விசிபிலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா லேண்ட் பண்ணுறது இம்பாசிபிளாக சொல்லலாம். அதேமாதிரி அக்கேஷன்ஸில் பார்க்கும்போது நியரஸ்ட் ஏர்போர்ட்டில் லேண்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெக்னாலஜி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நைட் டைமாக இருக்கலாம், மார்னிங் டைமாக இருக்கலாம், ரன்வேல லைட்டே இல்லட்டாங்க கூட சேஃபாக லேண்ட் பண்ண முடியும். அது மாதிரி ஒரு சூப்பரான டெக்னாலஜி பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே கிட்ட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹெட் அப் டிஸ்பிளே ஆர் ஹட், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஹட் அப்படின்னு என்னென்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஏரோப்ளைனில் பைலட் அண்ட் கோ பைலட் அவங்களோட ஃப்ரெண்டில் பார்த்தோம் அப்படின்னா கிளாஸாலான ஒரு பேனல், ஒரு டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. அந்த டிஸ்பிளேயை ஒரு பைலட் குனியாமல் அவங்களோட நார்மல் கம்ஃபர்ட் பொசிஷனில் இருந்து பார்க்க முடியும். அந்த டிஸ்பிளே தான் ஹட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, இல்லை ஹெட் அப் டிஸ்பிளேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டிஸ்பிளேல என்ன ஷோ பண்ணுவாங்க அப்படின்னு விஷயம் பார்க்கும்போது ஒரு இன்ஸ்டன்ட்டில் ஒரு பைலட்டுக்கு எல்லா விஷயங்கள் தேவைப்படுமோ அதை மட்டும் பர்டிகுலராக ஷோ பண்ணுற டிஸ்பிளே தான் இந்த ஹெட் அப் டிஸ்பிளே. மேபி ஒரு ஃப்ளைட் பண்ணி போயிட்டு இருக்கும்போது எல்லா டைம்லையுமே எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் பார்த்திங்க அப்படின்னா பைலட்டுக்கு கண்டிப்பாக தேவைப்படாது. ஒரு சில பர்டிகுலர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் ஒரு சில டைமில் தேவைப்பட்டு இருக்கும். அது மாதிரி என்ன விஷயங்கள் அட் அ டைமில் தேவைப்படுதோ அதை மட்டும் ஷோ பண்ணுற டிவைஸ் தான் இந்த ஹெட் அப் டிஸ்பிளே. இன்னும் முக்கியமாக இந்த ஹெட் அப் டிஸ்பிளே எப்போ யூஸ் பண்ண அப்படின்னு விஷயம் பார்க்கும்போது லேண்டிங் டைமில் விசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா லேண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒரு சில டைமில் பார்க்கும்போது ஏர்க்ராஃப்ட்டு லேண்ட் பண்ண போகும்போது ரன்வேல லைட்டிங் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ அப்போ ரன்வேயை பைலட்டால் ப்ராப்பராக பார்க்க முடியாது. லோ லெவலில் லேண்டிங் பண்ணும்போதும் ஒரு பைலட்டால் கரெக்டாக ரன்வேயை பார்க்க முடியாது. அந்த டைமில் எல்லாமே இந்த ஹெட் அப் டிஸ்பிளே தான் ரன்வேல என்ன ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, ரன்வே லைன் எங்கே இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் டிரான்ஸ்பரண்ட்டாக பைலட்டே கொடுத்துட்ருக்கும். ஸோ அதுக்காக தான் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹட்டை யூஸ் பண்ணுறாங்க. Boeing 787 ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வேறு ஏர்க்ராஃப்ட்ஸ்லையும் யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டிஸ்பிளே யூஸ் பண்ணுறதுனால லேண்டிங் ப்ராப்ளம் பார்த்திங்க அப்படின்னா 100% இல்லைன்னு சொல்லலாம். மேபி லோ விசிபிலிட்டியாக இருக்கலாம், லைட் இல்லாமல் இருக்கலாம், என்ன இருந்தாலும் சரி எல்லா ஏர்போர்ட்லேயுமே ஒரு ஏர்க்ராஃப்டை லேண்ட் பண்ணுறதுக்கு இந்த ஹட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதே மாதிரி ஏவியேஷன் டெக்னாலஜிஸ், ப்ரைவேட் ஜெட்ஸ், ஹெலிகாப்டர்ஸ், இது மாதிரி ஏவியேஷன் பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.